ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் நம்ம வந்து பார்க்க போறோம். 16வது அத்தியாயம் வந்து தெய்வ குணங்கள், அசுர குணங்கள் பத்தி டீட்டெயிலா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு பகவான். ஸோ அதை நம்ம பார்க்க போறோம். நம்ம மங்களாச்சரண் படிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षरन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்வாதி, உங்களை வந்து நான் வந்து கோஹோஸ்ட் ஆக்குறேன். ஸ்வாதி, சோ நீங்க என்ன பண்ணுங்க, என்னோட இதுக்கு போயிட்டு ஸ்பாட்லைட் வந்து உங்களுக்கு வருமாமே, ஸ்பாட்லைட் போடும். ஏன்னா நிறைய பேர் வந்து சொன்னாங்க வீடியோ வந்து பாக்குறோம் ஆனா உங்களோட முகமே தெரியல அப்படின்ட்டு. நீங்க யாராவது ஹோஸ்ட் பண்ணிட்டு அவங்கள வந்து ஸ்பாட்லைட் பண்ண சொல்லுங்க, உங்களோட முகம் தெரியும் அப்படின்றாங்க. என்னோட உஷான்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த இதுல போயிட்டு அதுல போயிட்டு அந்த மோர் வரும், அந்த இதுல இது பண்ணுங்க. ஸ்வாதி கோஹோஸ்ட் அத ஸ்வாதி கோஹோஸ்ட் தான் பண்ணிருக்கேன் நானு. ஸ்பாட்லைட்னு வரும் பாருங்க. பின் இருக்குல்ல, பின் அது இல்ல எனக்கு வரல. கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் நானு. நீங்க வந்து என்னோட அந்த வீடியோ இருக்குல்ல, உங்களோட வீடியோ, என்னோட வீடியோக்கு போங்க. போஸ்டர் போட்டிருக்குல்ல மேல, போஸ்டர் போட்டிருக்குல்ல, அது பக்கத்துல வந்து நான் பேசுறது வந்து ஜம்ப் ஆயிட்டு இருக்கு. பக்கத்துல வந்து வீடியோ இருக்குல்ல, அத வந்து டச் பண்ணுங்க. 3 டாட் வரும். சிவனார் நீங்க வந்து பண்றீங்களா? சிவனார் வந்துட்டாரு, அவரை கோஹோஸ்ட் ஆக்குறேன். சிவனார், உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் பண்ண முடியும்ல? என்ன மாதாஜி? ஸ்பாட்லைட் பண்ண முடியும்ல உங்களுக்கு? ஸ்பாட்லைட் அப்படின்னா என்ன மாதாஜி? ஸ்பாட்லைட்னா என்னோட முகம் தெரியல அப்படின்றாங்க அவங்க. நீங்க இது பண்ணும்போது, வீடியோ எல்லாம் பண்ணும்போது முகம் தெரியவே இல்ல, அதனால யாராவது கோஹோஸ்ட் ஆக்கிட்டு அவங்களை ஸ்பாட்லைட் பண்ணுங்கன்னு பண்ண சொல்றாங்க. என்னோட வீடியோக்கு போங்க. வீடியோ அந்த இது இருக்குல்ல, கேமரா வீடியோ ஆனா காட்ட முடியுமா மாதாஜி? பின்னு வருமே, பின். ஆனா மாதாஜி உங்களோட ஃபேஸ் வந்து அதுல தெரிய முடியுமா மாதாஜி? வெறும் அந்த பர்சனோட போட்டோ மட்டும் தான் மாதாஜி தெரியுது. ஓகே ஓகே. இல்ல, என்னோட அந்த ரெட்மி இருக்குல்ல, அதை ஒண்ணா போங்க கீழே. அதுல இருந்து ரெட்மி நோட் இருக்குல்ல, இப்ப தெரியுது மாதாஜி? தெரியுதா? அதான் ரெட்மி நோட் தானே போனீங்க? ஆமா. ஓகே, அது போங்க. ஏன்னா அதுதான் கேமரா ஆன் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. நான் உங்க தெரியல, 2 நாளா உங்க முகம் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பின் பண்ணிட்டு மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் வந்து தெய்வ குணம் மற்றும் அரக்க இயல்புகள் பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 15ஓட நம்ம வந்து இது பார்க்கலாம். நம்ம
நேத்து வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நேத்து வந்து பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் நம்ம எப்படி பகவானை வந்து அடையிறது அப்படின்றது பார்த்தா, ஒரு ஆலமரம் வந்து பார்த்தா அது வந்து தலைகீழா இருக்கிறது. நம்மளோட அந்த தலைகீழா ஏன் இருக்கு அப்படின்னா, அதோட பிம்பம் தான் வந்து ஜடபூமியில வந்து தெரியறது அப்படின்றது வந்து பார்த்தோம். வேர் பகுதியில யார் இருக்காங்க அப்படின்னா பிரம்மா இருக்காரு. அதுக்கு கீழ் பகுதிகள் இலைகள் அதெல்லாமே வந்து வேதங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ நம்மளுடைய லெஃப்ட் சைட்ல இருக்கிறது எல்லாமே வந்து நற்காரியங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து கொடுத்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ரைட் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, எதெல்லாம் வந்து செய்யக்கூடாதோ அந்த மாதிரியான காரியங்கள் செய்யறதா லெஃப்ட் சைட்ல வந்து நம்மளோட ரைட் சைட்ல வந்து கொடுத்திருக்கு. சோ இது எதெல்லாமே எதுக்கு அப்படின்னா, இந்த ஜடபூமியில இருக்கிறதுனால நம்ம ஜட ஆசைகள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஒன்னொன்னுத்தையும் நான் அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்லாம் நம்ம வந்து பேசிட்டே இருக்கோம் இல்லையா? எனக்கு அது வாங்கணும் இது வாங்கணும் இது எல்லாமே ஜடபூமியில இருக்கக்கூடியவர்களுக்கான ஆசைகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த இது வந்து வேறு இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த இதோட சாராம்சம் அப்படின்னு. அடுத்தது வந்து ஜட உலகத்தில் இருந்து எப்படி நம்ம வந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்வது அப்படின்ட்டு பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் பத்தி எல்லாம் வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல்லா நம்ம வந்து நாம 2 பேரும் வந்து நம்ம எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆன்மீக உலகத்துல வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. எல்லாமே வந்து கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் மூலமாக ஒளி இருக்கின்றது. அது மேலும் மோரோவர் பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து அவருடைய நம்ம 11வது அத்தியாயத்துல நம்ம ஏற்கனவே நம்ம வந்து படிச்சோம். மாதிரி 1000 சூரியனுக்கு சேர்ந்தா கூட அது இதுக்கு ஒப்பாகுமா அப்படின்றது வந்து ஒரு டவுட்டா வந்து சொல்றாங்க. இது யாரு சஞ்சயன் வந்து சொல்றாரு. சோ அப்பேற்பட்ட வந்து ஒளி வந்து வீசுகின்றது. பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அந்த இடத்துல வந்து ஒளி இருக்கும் அப்படின்றது. அதனால்தான் அந்த இடம் வந்து வெளிச்சமாக இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பகவான் வந்து இந்த உலகத்தின் பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையே. சோ பகவான் வந்து ஷீரோத விஷ்ணுவா வந்து எல்லாருடைய இதயத்திலையும் இருக்காரு. அவர் வந்து எல்லா அண்ட சராசரங்கள் அத்தனையும் உட்புகுந்து அது அத்தனையும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளால வந்து நம்ம இடத்தையே நம்மளால மெயின்டைன் பண்ண முடியறது இல்ல. ஆனா அவர் அண்ட சராசரங்கள் அத்தனையும் அவர் வந்து மெயின்டைன் பண்றாரு. நம்ம உடம்பையும் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது, நம்ம உடம்புல வந்து நம்ம உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா அதை ஜீரணிக்கிறதுக்காக நம்ம வயிற்றுக்குள்ள நெருப்பு அப்படின்றது நம்ம மாடர்ன் இதுல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த ஆசிட்ஸ் அண்ட் ஆல்கலைன்ஸ் இதான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஜீரண சக்தி வந்து தெளிவு பண்றது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். எல்லா வகையான உணவுகளையும் வந்து செரிமானம் பண்றது அப்படின்றது வந்து பார்த்தோம். சந்திரனும் சூரியனும் இருக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தோம். சந்திரன் இருக்கிறதுனால நம்ம காய்கறிகள் அப்புறம் வந்து பழங்கள் அத்தனையும் வந்து சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ சந்திரன் இல்லை அப்படின்னா காய்கறிகள் வந்து சத்துக்கள் இருக்காது. அதனால அவர் வந்து எல்லாரையுமே வந்து பராமரிக்கக்கூடியவர்கள் நம்ம இதயத்தில் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணருடைய நிலையை நம்ம பார்த்தோம். இப்ப வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். சோ வேதம் அவ்வேதம் வேதாந்தங்கள் அப்படின்னு வரும்போது கிருஷ்ணர் தான் வந்து பரம புருஷர். அவர் தான் வந்து எல்லோருக்கும் உத்தமமான ஒரு புருஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ அவர்தான் வந்து பர்ஃபெக்ட் மேன் அப்படின்ட்டே வந்து சொல்லக்கூடிய. அதனால்தான் இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து சீக்ரெட். இது வேதாந்தங்களுடைய சீக்ரெட். சோ யாரை வணங்குவதால் நம்ம வந்து திரும்பி வரமாட்டோமோ அப்பேற்பட்ட கிருஷ்ணரை வந்து நாம வணங்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெற்றது. 16வது அத்தியாயத்துல இருக்கும். 16வது அத்தியாயத்துல தேவ குணங்கள் மற்றும் அசுர குணங்கள். இந்த தேவ குணங்கள் பாத்தீங்க அப்படின்னா என்ன கிட்டத்தட்ட வந்து 26 குவாலிட்டிஸ் பத்தி வந்து கொடுத்திருக்காங்க. அது அத்தனை குவாலிட்டிஸும் வந்து தேவர்களை சார்ந்தது. அசுரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 தான். ஆனா அந்த 6 வந்து உலகத்தையே வந்து ஆட்டி படைக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அசுர குணம் அப்படின்னா அது வந்து இன்னும் வந்து அசுரர்கள் இருக்காங்க அப்படின்னா இருந்துன்னு தான் இருக்காங்க. அசுரர்கள் வந்து இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து இந்த கொம்பு அதெல்லாம் வந்து இருந்துட்டு இருந்தது. இப்ப வந்து அந்த கொம்பெல்லாம் இல்ல. மனுஷ உருவிலேயே வந்து அசுரர்களா வந்து இருந்திருக்கு. நாத்திகவாதிகள், அப்புறம் வந்து பிறரை கொல்வது, பிறர் மனைவிய அபகரிக்கிறது, நிலங்களை அபகரிக்கிறது, இது எல்லாமே அசுர குணத்தை வந்து சேர்ந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 6 குணம் அதை பத்தி ஒரு ஒரு அசுரனை பத்தியும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
அடுத்தது வந்து அசுர சுபாவங்கள் இருக்கிறதுனால அதனுடைய விளைவுகள், அது அவங்க இறந்தாங்க அப்படின்னா எங்கே செல்வார்கள் அப்படின்றது வந்து சொல்றாங்க. சோ அவர்கள் வந்து அசுர சுபாவங்களில் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல். சோ சில பேர் வந்து இப்போ வந்து நம்ம ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அசுரர்களாக இருந்தாலும் அவங்க வந்து முக்தி அடைந்தார்கள். ஏன் முக்தி அடைந்தார்கள் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே வந்து பக்தியை வந்து செலுத்தினார். 2 பேருமே அந்த இரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு வந்து ஜெய விஜயர்களாக பகவானுடைய ஆஹ் வைகுண்ட லோகத்துக்கு கேட் கீப்பர்ஸா இருந்தாங்க. அவங்க 2 பேருமே கேட் கீப்பர்ஸா இருந்தாங்க. பகவானை பார்க்காத ஒரு நாள் இருக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்டவர்கள் தான் வந்து இந்த அசுர குணம் இருந்தா 3 ஜென்மம் இருந்தா போறோம். அப்போ நம்ம வந்து அப்புறம் 3 ஜென்மத்துக்கு அப்புறம் பகவானை நம்ம நிரந்தரமா பார்த்துட்டே இருக்கலாம்ன்றதுக்காக தான் அதை வந்து சூஸ் பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு வந்து முக்தி வந்து கொடுத்தார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுதான் வந்து நம்ம வந்து so 1 2 3 श्री भगवानुवाच हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे श्री कृष्ण भगवानुवाच अभयं सत्त्वसंशुद्धिर् ज्ञानयोग व्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तवार्जवम् अहिंसा सत्यम् अग्रोधस् त्यागः शान्तिरवैषुणम् दया बोधेष्वलोलुप्तम् माधवं हरिरचापलम् तेजसमातृदिशौषम् अत्रोहो नादिमान्विता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत। हरे कृष्णा हरे कृष्णा. சோ இங்க வந்து தெய்வ குணங்கள், அசுர குணம், தெய்வ குணங்கள் நம்ம வந்து பார்க்க போறோம். 3 ஸ்லோகம் வந்து தெய்வ குணம். சோ தெய்வ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து யாருக்குமே பகவான வந்து நம்ம தொழுதுன்னு இருக்கும் போது நம்ம யாருக்கும் வந்து அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம நிலைமையை தூய்மைப்படுத்துவது, நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய நிலைமையை எப்பவுமே வந்து தூய்மையாக வைத்துக் கொண்டிருப்போம். அடுத்தது வந்து ஞானம் வரும்போது என்ன மாதிரியான ஞானம்? ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். பகவானை பத்தி நிறைய வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடியவர்கள். அப்புறம் வந்து தானம் வந்து செய்வார்கள். இது எல்லாருமே வந்து தானம், தவம், அப்புறம் வந்து யஜ்யம், இது 3ம் வந்து எல்லாருமே வந்து ஏழையா இருக்கட்டும் பணக்காரன்கிட்ட எல்லாருமே வந்து செய்யணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ தானம் செய்யறது, அப்புறம் வந்து சுய கட்டுப்பாடு, எப்பவுமே வந்து செல்ஃப் டிசிப்ளின்டா இருக்கக்கூடியவர்கள். எதுக்குமே வந்து அனாவசியமா போய் அவங்க வந்து பிறருடைய இதுக்கு வந்து போய் இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் வந்து தலையிட மாட்டார்கள். அப்புறம் யாகங்கள் செய்தது, அப்புறம் வந்து வேதங்களை கற்றல், அப்புறம் வந்து தவம் இருக்கிறது, எளிமையாக இருப்பாங்க. படோடபம் இருக்காது, எளிமையாக இருப்பார்கள். அகிம்சை, அதாவது மற்றவங்களுக்கு துன்புறுத்த மாட்டார்கள், அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். அடுத்தது வந்து வாய்மை, பொய் வந்து உரைக்க மாட்டார்கள். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபம் அப்படின்றது வராது. ஏன்? அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் வந்து இருக்கு. கோபப்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து யார கோபப்படுறோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை சேர்த்துதான் நம்ம வந்து கோபிக்கிறோம். அதனால கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. துறவு வந்து இருக்கும். துறவு அப்படின்னா எதை எடுத்தாலும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பற்றுதல் இல்லாம அந்த துறவு வந்து மேற்கொள்வார்கள். அப்புறம் வந்து சாந்தின்றது அமைதியாக இருக்கக்கூடியவர்கள். குற்றம் வந்து இது பண்ண மாட்டாங்க. நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வந்து குற்றம் காட்டுவோம் இல்லையா? அவங்க அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா அவங்க வந்து குற்றம் வந்து காண மாட்டார்கள். எல்லா உயிர்களின் மீதும் கருணையாக இருப்பாங்க. மிருகமாகட்டும், அப்புறம் வந்து மனிதர்களாகட்டும், செடியாகட்டும், எல்லார்கிட்டையும் வந்து கருணையாக இருக்கக்கூடியவர்கள். பேராசை அப்படின்றது கிடையாது. ரஜோகுணம் இல்லை, அந்த இந்த குணம், சத்துவகுணம் இருக்கிறதுனால இவங்க சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பேராசை வந்து கிடையவே கிடையாது. கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். அப்புறம் வந்து வெட்கம் இருக்கும். வெட்கம் எது பத்தி வெட்கமாக இருப்பார்கள். அப்புறம் வந்து மன உறுதியும் இருக்கும். மன உறுதி அப்படின்றது, வெட்கம்ன்றது என்ன அப்படின்னா அவங்க கிட்ட ஏதாவது இப்ப வந்து அந்த வேதிக் கல்ச்சர்ல இருக்கக்கூடிய பெண்களை வந்து உங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே நேரம் வந்து வரமாட்டாங்க. அவங்க வந்து அப்படியே தலை குனிஞ்சிட்டு வெக்கத்தோட தான் வந்து பார்ப்பார்கள். ஏன் அப்படின்னா அவ்வளவு வந்து மரியாதை கலந்தது அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. சோ மன உறுதியும் அவங்க கிட்ட இருக்கும். வீரம் இருக்கும். மன்னிக்கும் தன்மை இருக்கும். யாரையுமே இப்போ நம்ம திரௌபதியை வந்து பார்க்கும்போது அஸ்வத்தாமன் வந்து இவரை வந்து பரீட்சித்து தன்னுடைய 5 புதல்களையும் வந்து ராத்திரியோட ராத்திரியா வந்து கொண்டுட்டாரு. பட் இருந்தாலும் அவங்கள வந்து மன்னிச்சாங்க. அது வந்து மன்னிக்கும் தன்மை. தைரியம் வந்து இருக்கும். தைரியமாக போரிடுவது. அப்புறம் வந்து தூய்மை இருக்கும். அவங்க கிட்ட வந்து
மனக்லேசங்கள் வந்து இருக்காது அப்படின்னு. பொறாமை கிடையாது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமை அப்படின்றது இருக்காது. மரியாதையை எதிர்பார்க்காமல் இப்ப பகவானே நம்ம எடுத்துக்கலாம். பகவான் வந்து இப்ப துரியோதனன் வந்து இப்ப அவங்க சமாதான தூது போகும்போது கொஞ்சமும் வந்து மரியாதை எல்லாம் கொடுக்கல. அப்ப வந்து பகவான் வந்து நீ மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரல. நாம என்ன பண்ணுவோம், நம்ம ஏதோ ஒரு இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு எதா போவோம். இப்ப நீங்க அப்படின்னா யூத் நீங்க கிடையாது, நீங்க எல்லாருமே வந்து சமமா எடுத்துட்டு போவீங்க. உங்க வீட்டு பெரியவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கோபக்காரங்களா இருக்கக்கூடியவர்கள், அவங்க வந்து போறாங்க அப்படின்னா அவங்க மரியாதை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. என்னை யாராவது கூப்பிடுறாங்களா, சாப்பிடவான்னு கூப்பிடுறாங்களா, சாப்பிடவா கூப்பிட்டாதான் நான் போவேன் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கிறாங்கல்ல. சோ அந்த மாதிரியான மரியாதை எல்லாம் இவர்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டார்கள். எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வ குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த சுய கட்டுப்பாடு 1-2 மாத்திரம் நான் வந்து டீல் பண்ணலான்னு இருக்கேன். இந்த சேரிட்டி வரும்போது, அதாவது தானம் வரும்போது பலிச்சக்கரவர்த்தி என்ன பண்ணாரு, வாமன அவதாரமா வந்து பகவான் வந்தாரு. கிருபா இவர் வந்து என்ன, சுக்கராச்சாரியார் தான் வந்து அசுரர்களுடைய குரு. அவர் வந்து பலி சக்கரவர்த்திட்ட வந்து சொல்றாரு, பலி மகாராஜ் வந்து அசுரன். சோ அவர்கிட்ட வந்து சுக்கராச்சாரியர் சொல்றாரு, வந்திருக்கிறது வந்து சாதாரண பையன் கிடையாது, நீ வந்து தானம் எதுவுமே கொடுக்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆனா பலி சக்கரவர்த்தி என்ன சொல்றாரு, நான் என் வீடு தேடி வந்து தானம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எதிர்பார்த்துட்டு வந்திருக்கவங்களுக்கு நான் வந்து ஏமாத்த மாட்டேன், நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்படி இது பண்ணும்போது இவர் வந்து வாமன அவதாரமா எடுத்த விஷ்ணு அவர் வந்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எனக்கு 3 அடி மண்ணு வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது பலி சக்கரவர்த்தி வந்து சின்ன பையன் தானே, நான் 3 அடி எவ்வளவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரின்றாரு. அப்போ இவர் வந்து இவர் வந்து சுக்கராச்சாரியர் சொல்றாரு, அதுவும் வந்து ஒரு கேட்கவே இல்லை. கமண்டலத்தில் எடுக்கிறாரு. கமண்டலத்தில் எடுக்கும்போது இந்த சுக்கராச்சாரியர் வந்து வண்டாக மாறி அந்த கமண்டலத்தோட வாய்க்குள்ள போய் நின்றுடுறாரு. ஏன்னா அந்த தண்ணி விட்டு தத்தம் பண்ணி கொடுக்கணும் இல்லையா, தானம் அப்படின்னா வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. சோ அப்போ வந்து அந்த வண்டாட்டா நின்றுறாரு. கிருஷ்ணருக்கு அது தெரியும், வாமன அவதாருக்கு அவருக்கு தெரியும் இவர் வந்து உள்ள இருக்காரு அப்படின்னு. சோ உடனே என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்க தர்ப புல் எடுத்து அப்படியே அந்த இதுக்குள்ள ஓட்டைக்குள்ள விடுறாரு. விட்ட போது அவரு தப்பிச்சம் பழைச்சோம் ஒரு கண்ணு அவருக்கு போயிடுது. அதனாலதான் அவருக்கு வந்து சுக்கராச்சாரியருக்கு வந்து ஒரு கண்ணு தான் இருக்கும். அந்த கண்ணை வந்து அந்த தர்பை புல்லால இது பண்ணிட்டனால அவர் வந்து மண்டல இருந்து சுக்கராச்சாரியரா வந்து மாறிட்டாரு. உடனே பலி சக்கரவர்த்தி வந்து அவருக்கு வந்து தானம் பண்றாரு. தானம் பண்ணும்போது அவருடைய திருவிக்கிரமாவதாரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. காஞ்சிபுரத்துல இந்த அவருடைய கோவில் ஒண்ணு இருக்கு. அப்படியே உலகளந்த பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அவர் வந்து அவ்வளோ பெரிய உருவம் எடுத்து, விஸ்வரூபம் எடுத்து, திருவிக்கிரமனா எடுத்து, ஒரு கால் மேலேயும் ஒரு கால் கீழேயும் வச்சுட்டு 2 அடிதான் எனக்கு கிடைச்சிருக்கு, 3வது அடி நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அப்பதான் வந்து பலி சக்கரவர்த்தி வந்து தெரியறது, ஆஹா வந்திருக்கிறது வந்து விஷ்ணுவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு யோசிச்சாரு. டக்குன்னு வந்து நெஞ்சு தன் தலை மேல காலை வையுங்க அப்படின்ட்டு. சோ பகவான் என்ன பண்ணாரு, தலை மேல வந்து கால் வச்சு அப்படியே வந்து கீழ் லோகத்துக்கு அமிச்சிட்டாரு அவரு. அவர் வந்து அரக்கன் வேற இல்லையா, கீழ் லோகத்துக்கு அமைச்சாரு. இதுதான் வந்து சொல்றது, தானத்துல அவ்வளோ சிறந்த தானம் வந்து அவர் வந்து பலி சக்கரவர்த்தி வந்து கொடுத்தாரு. ஆத்ம நிவேதனம் அப்படின்ட்டு வந்து சொல்றது, தன்னையே வந்து தானமா கொடுத்துட்டாரு அவரு. அடுத்தது சுய கட்டுப்பாடு அப்படின்னு வரிசையில வரும்போது எல்லாருக்குமே வந்து சீதாவை தெரியும், ராமர் தெரியும், லக்ஷ்மணர் தெரியும். மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் நம்மள வந்து நிறைய மறந்து போயிடுறோம். ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகனன் இருக்காங்க. பரதரை பத்தியும் ஜாஸ்தி தெரியாது, சத்ருகனன் பத்தி தெரியாது. சீதாவை பத்தி தெரியும், லக்ஷ்மணனோட ஒய்ஃபான ஊர்மிளாவை பத்தி வந்து தெரியாது. சோ அந்த ஊர்மிளை வந்து பாத்தீங்க அப்படின்னா, லக்ஷ்மணர் வந்து காட்டுக்கு போனா கூட இந்த ஊர்மிளை வந்து சுய கட்டுப்பாடோட இருந்து தன் கணவர் வந்து 14 வருடங்கள் வரும் வரை அவங்க வந்து காத்துட்டு இருந்தாங்க. லக்ஷ்மணன் என்ன பண்ணாரு அப்படின்னா, என்னோட அண்ணா அண்ணியை வந்து எப்பவுமே வந்து கண்காணிச்சுட்டு இருக்கணும், அவங்களுக்கு சேவை புரியறதா என்னோட வேலை அப்படின்ட்டு அவர் வந்து இதை எடுத்து சிறமேற்கொண்டு அவர் என்ன பண்ணாரு, நித்ரா தேவி, அதாவது தூக்கத்துக்கு உண்டான ஒரு தேவி இருப்பாங்க, அந்த தேவியை கூப்பிட்டு எனக்கு தூக்கம் வராம நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்ட்டு வந்து அந்த நித்ரா தேவிகிட்ட வந்து சொல்றாங்க.
நித்ரை அப்படின்னு நல்ல தூக்கம். அந்த நித்ரா தேவியை வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. நித்ரா தேவி சொல்றாங்க, நான் அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, நீ வந்து சொல்லு யார்கிட்ட வந்து உன்னோட தூக்கத்தை யாருக்கு கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. அவருக்கு வந்து அவர் வந்து நினைச்சிட்டாரு, நான் இல்லை அப்படின்னா ஊர்மலை நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்மலைக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. சோ ஊர்மலை வந்து பாதி நேரம் வந்து தூங்கியே வந்து கழிச்சார்கள். ஆனா அவங்க வந்து சுய கட்டுப்பாடு வந்து அவங்க கிட்ட வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த காலத்துல வந்து கணவனோ யாராவது விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு 2 வருஷம் போய் வெளிநாடு போய் சம்பாதிச்சுன்னு வரேன்னு விட்டுட்டு போனா கூட அந்த மிஸ்யூஸ் பண்றதுக்கான காரணம் நிறைய வந்து ரீசன்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து இல்லை, சுய கட்டுப்பாடு வந்து அவங்க கிட்ட வந்து இருந்தது. சிம்பிளிசிட்டி, நான் வயலன்ஸ்ன்னு வரும்போது நம்ம நிறைய வந்து நான் வயலன்ஸ் இருக்கு. நம்ம மத்தவங்களோட போரிடுறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டியது அதெல்லாம் வந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து நான் சொல்லணும். இன்னும் 2, 3 இருக்கு. சொன்னா இன்னும் டைம் ஜாஸ்தி ஆகும்ன்றதுனால நான் இதோட அடுத்தது வந்து இது வந்து இந்த அசுர குணங்கள். தம்போ தர்போ அபிமானஸ்ய क्रोध पारुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदमासुरीम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சோ பிருத்தாவின் மைந்தனே தற்பெருமை. இவங்க வந்து எப்பவுமே வந்து தற்பெருமை. இப்ப ராவணன் எடுத்துட்டீங்கன்னா அவருக்கு வந்து என்னை போல என்னை வென்றவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர். அவர் தற்பெருமை ஜாஸ்தி, அகந்த ஜாஸ்தி இருக்கும். நான் தான் உலகத்துக்கே நான் தான் அதிபதி அப்படின்ற மாதிரி ஒரு அகந்தை அவர்கிட்ட இருக்கும். வீண் அபிமானம் வச்சிருப்பாங்க. எது மேல அப்படின்னா இந்த ஜட ஆசைகள் மேல வீண் அபிமானம். அப்புறம் வந்து கோபம் வந்து வரும். ஏதாவது ஒண்ணு நடக்கல அப்படின்னா உடனே கோபம் வரும். கொடூரமாக நடந்து கொள்வார்கள், அரக்கத்தனமாக நடந்து கொள்வது அப்படின்றது சொல்றது. அடுத்தது என்னதான் நீங்க வந்து அவங்களுக்கு புரிய வச்சா கூட அவங்க கிட்ட அந்த தமோ குணத்துல இருக்கிறதுனால அறியாமை, இது எல்லாமே வந்து அசுரர்களுடைய இயல்புகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல வந்து யானை வந்து பாக்குறீங்க. அந்த யானை வந்து மதம் பிடிச்ச யானை அப்படின்னு, பைத்தியம் வந்து பிடிச்சிருக்கு. சோ அதுதான் வந்து பைத்தியம் பிடிச்ச யானை அப்படின்னா அது என்ன பண்றது ஏது பண்றது அதுக்கு வந்து தெரியாது. அது என்ன பண்றது, அது வந்து அட்டாக் பண்றது இவங்கள. அதுதான் வந்து அது அசுர குணம் வந்து அதற்கு வந்து ஒப்பிடுகின்றார்கள். அடுத்தது வந்து தெய்வ குணங்கள். दैवी संपत् विमोचाय निबन्धायासुरी मता माशुष संपदं दैवीम् अभिजातो असि पांडव. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக குணங்கள் வந்து முக்தி தரக்கூடியது. நம்ம எவ்வளவுக்குள்ள சத்துவத்துல இருந்து சுத்த சத்துவத்துக்கு போனோம் அப்படின்னா அது அத்தனையும் நம்மளுக்கு வந்து பகவானுடைய லோகத்துக்கு நம்ம செல்வதற்கான வழி இருக்கு. ஆனா அசுர குணங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூமியில வந்து பந்தப்பட்டுட்டே இருக்கும். திரும்பி வந்து பிறப்பு இறப்பு அதுலயே வந்து இருந்துருப்பான். ஆனா பகவான் வந்து சொல்றாரு, இதெல்லாம் வந்து கவலைப்படாத அர்ஜுனா, நீ வந்து தெய்வீக குணங்களோட பிறந்துட்டு இருக்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு பகவான். பகவான் வாயிலே வந்திருக்கு அப்படின்னு எவ்வளவு கிரேட்டா இருப்பார்ல அர்ஜுனர். सर्गौ लोके अस्मिन् दैव असुर एव च दैवो विस्तरश प्रोक्त असुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு, பிருத்தாவின் மைந்தனி, உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என்று இரண்டு வகை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ தேவகுணம் இருக்கு, அசுர குணம் இருக்கு. இவங்க 2 பேர் தான். ஒண்ணு வந்து ரொம்ப குட்டா இருப்பாங்க, இல்ல ரொம்பவே பேடா இருப்பாங்க அப்படின்றதுதான். தெய்வ குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கி உள்ளது. இனி அசுர குணங்களை பற்றி நீ கேட்பாயாக அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुराः न सौषं नाभिसाचारो न सत्यं देषु विद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிரவருத்தியும் சே நிவத்தியும் சேன்னா எதெல்லாம் செய்யணுமோ எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. எந்த காரியங்கள் செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க. எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அந்த காரியங்கள் வந்து செய்வாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து அசுர குணத்தை உடையவர்கள். சௌச்சம் அப்படின்னா குளிக்கிறது அப்படின்றது இருக்கவே இருக்காது. இந்த காலத்துல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அதே தண்ணியை போட்டு அப்படியே ரோட்ல படுத்துன்னு கிடக்கிறது, அப்படியே வந்து போய் சாப்பிடுவாங்க போறது அதெல்லாம் இருக்கும். அவங்க கிட்ட வந்து சத்தியம் அப்படின்றது, அது உண்மை அப்படின்றது எதிர்பார்க்கவே முடியாது. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவது கிடையாது. தூய்மை அப்படின்றது கிடையவே கிடையாது. முறையான நடத்தை, இதுதான் இப்படிதான் நடக்கணும் அப்படின்றது இல்லாத இருக்கு. வாய்மையும் அவங்க கிட்ட வந்து இருக்காது, அவர்களில் காணப்படுவது கிடையாது. இப்ப நம்மளதுலயே வந்து நிறைய வந்து நம்ம வந்து பாக்குறோம். இந்த காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அந்த ஹையர் அந்த ஒரு 9th 7th இருந்தே இப்ப இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருந்துட்டு இருக்காங்க.
7th இருந்து அவங்களை வந்து சேரக்கூடாத பசங்க கிட்ட எல்லாம் வந்து சேர்ந்து அவங்க வந்து அந்த சில பசங்களை எல்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ட்ரக்ஸுக்காக மிஸ்யூஸ் பண்றாங்க. சில பேர் எல்லாம் வந்து இந்த டெரரிஸ்ட் குரூப்காக வந்து அவங்கள வந்து சேர்த்து விடுறாங்க. இவங்கெல்லாம் தான் வந்து ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து பணம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். பணம் இருந்துட்டா நம்ம என்னெல்லாம் சாதிக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. சோ அது வந்து அறியாமையே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து முறையான நடத்த டிசிப்ளின்டு வே ஆஃப் லிவிங்ன்றது இல்லாத இருக்கக்கூடியது. அவங்க வந்து போய் எப்பவுமே வந்து பேசுவாங்க. ஈஸியா வீட்டுல வந்து போய் சொல்லிடுவாங்க. அம்மா கிளாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ். ஓ அம்மாக்கு தெரியாது. ஓ அம்மா பையன் படிக்கிறான், பொண்ணு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடுவாங்க. இது வந்து அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். இது எப்போ தெரிய வரும் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து அவங்கள பத்தியான இதெல்லாம் வந்து வெளிப்பாடாகும். ஸோ அதுக்காக தான் நம்ம எப்பவுமே வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்ப யார்கிட்ட பேசினாலும் பேச்சோட நிறுத்திட்டு அப்படி வந்துடணும். கூட எல்லாம் போறது அப்படின்றதெல்லாம் வச்சுக்கவே கூடாது. அவங்க ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படின்னா தேங்க்ஸ்ன்னு சொல்லணும். நான் இன்னைக்கு விரதம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இல்ல எனக்கு ஒத்துக்காது வயிற்றுக்கு அப்படின்றத வந்து சொல்லி நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இப்ப வந்து எல்லாமே வந்து சாக்லேட் மூலமாகவோ இல்ல கேக் மூலமா அவங்க வந்து நிறைய பேர் வந்து ட்ரக்ஸுக்காக கொண்டு வராங்க. அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். அசத்தியம். அவங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அசத்தியம் பண்ணுவாங்க. ஆமா, असत्यम् अप्रतिष्ठं ते जगत् आहुरनीश्वरम् अपरस्पर सम्भूतं किम् अन्यत् कामहैतुकम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹா இந்த உலகத்துல யாரும் கடவுள்கள்லாம் கிடையாது, எல்லாம் பொய்ப்பா அப்படின்வாங்க. அதுக்கு வந்து பூமிக்கு வந்து அஸ்திவாரம் கிடையாது அப்படின்வாங்க. அதனால கட்டுப்படுத்தும் கடவுளும் யாரும் கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. சோ அதனால என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு வந்து கட்டுப்படுறதுக்கு யாரும் கிடையாது, இந்த பூமி வந்து பொய், அஸ்திவாரம் கிடையாது. அதனால நாம என்ன பண்ணலாம், காம இச்சையில உண்டாக்கப்படும் காமத்தை தவிர வேறு காரணம் நம்ம இந்த பூமியில எதுக்கு தோன்றிருக்கோம் அப்படின்னா, எதுக்கு நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம எல்லாம் நம்மளுடைய சென்சுவல் பிளஷர்ஸ், இதெல்லாம் நம்ம பாடிலி பிளஷர் எல்லாம் நம்ம தீர்த்துக்கிறதுக்காக, நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் தீர்த்துக்கிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். காமத்தை தவிர வேற எதுவும் கிடையாது, ஆசையை தவிர வேற எதுவும் கிடையாது. அந்த காரணத்துக்காக தான் நம்ம இந்த பூமியிலே வந்து பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாத்திகவாதிகள் வந்து சொல்லக்கூடியது. இதை வந்து சில பேர்லாம் ஒரு சாரார்லாம் வந்து நம்பிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆக்சுவலா வந்து பொய் அத்தனையும். அவங்க வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, மக்களுக்காக மக்களை திசை திருப்பணும், தன் பக்கமே வச்சுக்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரி பொய் உரைப்பார்கள். ஆனா வீட்டுல வந்து சாமி படம் எல்லாம் வச்சுட்டு எல்லாமே வந்து பண்ணக்கூடியவர்கள். சோ அப்பேற்பட்டவர்களை நம்ம நம்பவே வந்து கூடாது. அதுதான் வந்து அறியாமையில இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்றது. एतां दृष्टिम् अवष्टप्य नष्टात्मनो अल्पबुद्धयः प्रपवन्त्युग्रकर्माणः क्षयाय जगदो हिताः. हरे कृष्ण. அல்ப புத்தின்னுவாங்க. அல்ப புத்தின்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி கேவலமான புத்தி. அடுத்தவங்க வந்து இறந்து போயிட்டா, அடுத்தவங்க வந்து கஷ்டப்பட்டா அதெல்லாம் வந்து சந்தோஷப்படுறதுன்றது அல்ப புத்தின்ட்டு வந்து சொல்றது, அல்பி புத்தைய அப்படின்னு. சோ இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதுதான் வந்து நியூக்ளியர் வெப்பன். நம்ம வந்து நம்ம 2வது உலக போர் முடிஞ்ச உடனே அமெரிக்கா வந்து ஜப்பானை நோக்கி இந்த ஹீரோஷிமா நாகாசாக்கி அந்த இடத்துல வந்து பாம்பு போட்டாங்க இல்லையா. சோ அதோட இம்பாக்ட் வந்து எத்தனையோ வருஷம் ஆயிடுது. பட் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் வந்து இன்னும் இருந்துட்டு இருக்கு. இது எப்படி அந்த தாக்கம் இருக்கு அப்படின்னா, இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் அதெல்லாம் வந்து நிறைய வந்து பிறக்கிறார்கள். ஏன்னா அந்த இடமே வந்து கெமிக்கல் ஜாஸ்தியா போயிடுது. அதனால வந்து அந்த அங்க விளையக்கூடியது எல்லாமே வந்து கெமிக்கல் பேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களா இருக்கிறது. அதனாலதான் இப்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனோட தாக்கம் வந்து மக்களை வந்து பாதிக்கின்றது. சோ இது எல்லாமே வந்து எந்த குணம் அப்படின்னா அசுர குணம். உலகத்தை அழித்தாவது நான் ஆள வேண்டும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் தான் அசுரர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. कामम् आश्रित्य दुष्पूरम् दम्भमानं मदान्विताः मोहात् गृहीत्वा शत्रान् प्रवर्तन्ते आशुषी व्रताः. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்பவுமே வந்து திருப்தியை அடைய மாட்டார்கள். அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான தவறான வழிகள்ல வந்து அவங்க போவாங்க.
என்ன மாதிரியான தவறார்கள்? உறவு முறையில வந்து தவறு ஏற்படுறது. இது வீட்டுல மனைவி இருக்கும்போது வேறு ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டு தகாத உறவு வைத்துக் கொள்வது. அடுத்தது வந்து சூதாடுவது. அடுத்தது வந்து நம்ம வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது. அப்புறம் வந்து நிறைய புலால் உண்பது. இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா காமத்துக்கு வந்து இது எல்லாமே வித்திடும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நிறைய வந்து போதைப் பொருட்கள், நிறைய வந்து சூதாட்டம், நிறைய வந்து மாமிசம் அதெல்லாம் வந்து சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம குணமே வந்து என்ன மாதிரி ஆகுது அப்படின்னா, அசுர குணம் தான் மாறுகின்றது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி. இது சில பேர்லாம் வந்து நான் வந்து இது எல்லாமே வந்து சொசைட்டிக்காக ட்ரிங்க் பண்றேன் அப்படின்வாங்க. இப்ப வந்து முன்னாடி எல்லாம் வந்து வெறும் ஆண்கள் தான் வந்து நிறைய வந்து குடிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள்லாம் கூட வந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்பவே வந்து தவறானது. பெண்கள் அப்படின்னு வரும்போது அவங்கதான் வந்து இந்த ஆஹ் என்ன ஒரு வீட்டுக்கு வந்து வம்சத்தை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவங்களே வந்து குடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த வம்சம் வந்து எப்படி இருக்கும், அந்த குழந்தை வந்து எப்படி பிறக்கும் அப்படின்றது நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து முடிவு வந்து ரொம்ப பயங்கரமானதா இருக்கும். சோ நம்மளோட தவறான காரியத்தினால, நம்மளோட தவறான செயல்கள்னால அந்த வரக்கூடிய குழந்தை வந்து பாதிக்கப்படுறது. அதுக்கு வந்து நம்ம நிச்சயம் வந்து ஆன்சர் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். அது எதெல்லாம் வந்து டெம்பரரியோ அதுதான் வந்து ஒருத்தர் வந்து தவறு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து எதுல இன்பம் வரும், இதுல இன்பம் இருக்கா அப்படின்னு போவாங்க, குடிக்கிறதுல போவாங்க, அதுல இன்பம் இல்ல. சரி அடுத்தது வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல இன்பம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு குறைந்த ஆடைகளை போடணுமோ அவ்வளவு குறைந்த ஆடைகளை போட்டுட்டு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. எல்லாமே வந்து என்ன அப்படின்னா புகழுக்காக. அதுதான் என்னோட நேம் வந்து அந்த இதுல இருக்கணும். அப்படி அவங்க எண்ணத்துல எப்பவுமே மைண்ட்ல எப்பவுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு பண்றதுக்கு என்ன வேணாலும் செய்யக்கூடியவர்கள் தான் வந்து இருக்காங்க. முன்னாடி வந்து ஆண்கள் வந்து அவ்வளவு அந்த மாதிரி குறைவான ஆடை அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் இது பண்ண பெண்கள் தான் அந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் 4வது அத்தியாயத்துல அவங்க வந்து மரமாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா கீழ் நோக்கி போகக்கூடிய அந்த சொசைட்டி நம்மளுடைய கல்ச்சர் அப்படின்ட்டு வந்து நம்மளுடைய இது வந்து பாத்தீங்க கலாச்சாரம் வந்து ரொம்ப கீழ் நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. நம்ம எதுக்கு எடுத்தாலும் வந்து போட்டியிடுறது, ஆண்கள் ஆண்கள் பண்ணலாம் நான் பண்ணக்கூடாதா அப்படின்றது. சோ இதெல்லாமே வந்து ஒரு தவறான செயல் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். யார் என்னென்ன எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு வழிமுறை வந்து கொடுத்துருக்கு அப்படின் போது அவங்க அப்படித்தான் இருக்கணும் அப்படின்றது இருக்கு. அதை மாற்றி நம்ம பண்ணினோம் அப்படின்னா நம்ம வந்து படுகொழியில தான் வந்து செல்வோம் அப்படின்னு. தூய்மையாக இருக்கவே மாட்டாங்க. எப்பவுமே வந்து சாக்கடையில தான் உழந்திருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிந்தாம் அபரிமேயம் ச பிரளயாந்தம் உபாசிதாக காமோபபோகத் பரமா வேதாவத்யிதி நிश्चिताः ஆசா பாஷசதைர் பக்தா காமக்ரோத பராயணாக ஈகந்தே காமபோகார்த்தம் அன்யாயே அனர்த்த சந்திரயான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ மனித நாகரத்தின் இதுதான் வந்து மனித நாகரத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். நம்ம நாகரீகம் அடைஞ்சாச்சு, சிவிலைஸ்டா இருக்கும். சிவிலைசேஷன்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஹரப்பா சிவிலைசேஷன், மொஹஞ்சதாரோ இதெல்லாமே நம்ம வந்து படிச்சிருக்கோம். சோ அந்த சிவிலைசேஷன் எதுக்கு அப்படின்னா நம்மளோட மக்கள் வந்து முன்னேறதுக்காக. ஆனா இப்ப பிரசன்ட் டே சிவிலைசேஷன் எதுக்கு அப்படின்னா புலன்களை திருப்திப்படுத்துறதுதான். நான் அது வாங்கணும் இது வாங்கணும் அதை ஏதாவது அடையறதுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹை எண்ட் நம்ம ஹேண்ட்பேக் வாங்குறதுக்கோ ஹை எண்ட் ட்ரெஸ் வாங்குறதுக்கோ அப்படின்னா நம்ம ரெடியா இருப்பாங்க இதை ஒரு நாள் பண்றதுக்கு. அதை வந்து தவறு அப்படின்னு எண்ணவே மாட்டாங்க. அது அந்த ஒரு கூச்சம் அப்படின்றது இல்லாத இருக்கக்கூடியவர்கள். அவங்களோட தேவை என்ன அப்படின்னா நம்மளுடைய ஆசை நிறைவேறதா அவ்வளவுதான். அது எப்படி வேணாலும் நான் அடைஞ்சிட்டு போறேன் அப்படின்றதுதான் அவங்களோட இப்ப இருக்கக்கூடிய கலாச்சாரம். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அடக்க முடியாதவை. சோ அப்பேற்பட்டவர்கள் என்ன அப்படின்னா ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்காது. அது எல்லாமே வந்து டெம்பரரி. எல்லாமே வந்து டெம்பரரி தான்.
டெம்பரரியா தான் அந்த ஆண் வந்து அவங்க கிட்ட வந்துட்டு போயிருந்திருப்பாங்க. பர்மனண்டா அவங்களோட ஒய்ஃப் கிட்ட தான் அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இது டெம்பரரியா வந்துட்டு போறதுனால அந்த டெம்பரரி பிளஷர், நம்மளுக்கு வந்து அந்த டெம்பரரி பிளஷர்ல பணம் கிடைக்கிறது அப்படின்றதுல இருக்காங்க. ஆசைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் வந்து பந்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும், சோ காமம் இருக்கும், காமம் சரியா இல்லை அப்படின்னா அது கோபத்துல வந்து கொண்டு போய் முடியும். அவங்க எல்லாமே எதுக்கு அப்படின்னா அந்த புலனுணர்ச்சி அநியாயமான வழிகளே செல்வத்தை சேகரிக்கின்றனர். நிறைய பேர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து அப்படிதான் வந்து பண்றாங்க. ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கொள்ளடிச்சாவது நான் வந்து பணக்காரன் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன அப்படின்னா பாவத்தை அவங்க மேலும் மேலும் வந்து சேர்த்துக்கிறாங்க அப்படின்றதுதான். சோ அடுத்த ஜென்மால அவங்க பிறக்கும் போது கஷ்டப்படும் போது நான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்னும் போது அவங்க முன் ஜென்மத்துல அவங்க பண்ணின பாவம் வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. அதனால எப்போ வந்து நம்மளுக்கு டைம், எப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதோ அப்போ வந்து நம்ம எப்பவுமே வந்து கிருஷ்ண உணர்வுல ஜபம் வந்து பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த இதுலேருந்து வந்து விடுபடுவோம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்மளை யாராவது வந்து இந்த மாதிரி மாட்டி விடணும்னு நினைச்சு வரக்கூடியவர்கள்ட்ட நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே ஆயுதம் வந்து நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான். மந்திரத்தை நம்ம வந்து ஜபிச்சுட்டு இருந்தோம், நம்ம பேக்ல எப்போ வந்து அந்த மாலையை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஃப்ரீயா இருக்கு யாராவது வராங்க அப்படின்னா கொஞ்சம் நகர்ந்துட்டு நம்ம ஜப ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த இதுல இருந்து வந்து தப்பிக்கலாம். அதுதான் வந்து ஹரே கிருஷ்ணா 13-15. இது நான் வந்து வெறும் இது படிச்சிடுறேன் மத்தாஜி. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா இது யாரு இவங்கெல்லாம் தான். இவங்க ஃபர்ஸ்ட் வந்து இரண்யகசிபு தன்னுடைய மகனான பிரகல்லாதனை வந்து கூப்பிட்டு வந்து சொல்றாரு, இது மாதிரி நீ வந்து ஹிரண்யாய நமக அப்படின்ட்டு வந்து சொல்லு அப்படின்னா. ஆனா அந்த குழந்தை வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்ட்டு வந்து சொல்றது. அடுத்தது வந்து இந்த 2வது பிக்சர் டாப்ல இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து கம்சன் வந்து தன்னுடைய தங்கையான தேவகியை வந்து கல்யாணம் பண்ணி வசுதேவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவர் வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த தன்னுடைய தங்கையை வந்து அவங்க மாமியார் வீட்டுல கொண்டு விடுறதுக்காக தேர்வுல ஏற்பாடு பண்ணி அனுப்புறாரு. சோ அந்த ஏற்பாடு பண்ணி அனுப்பும்போது வழி அனுப்புற அந்த விழால அவரு இருந்துட்டு இருக்கும்போது ஒரு அசரீரி கேட்கறது, அந்த ஆகாஷ்வாணி அப்படின்ட்டு வந்து சொல்றது. அந்த அசரீரி வந்து கேட்கறது என்ன அப்படின்னா இந்த தேவகியோட 8வது மகன் உன்னை கொல்ல வருவான், அவனால் தான் உனக்கு வந்து இறப்பு ஏற்படும் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே அந்த தங்கையை வெட்டணும் அப்படின்றதுக்காக வாள் எடுத்து இது பண்றாரு. அப்ப வந்து வசுதேவர் வந்து சொல்றாரு, உனக்கு 8வது மகன் தானே, நான் அந்த 8வது மகன் பிறந்த உடனே நான் உன்கிட்ட கொடுத்துறேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இருந்தாலும் அவர் நம்பல. 2 பேரையுமே வந்து சிறையில அடைச்சிடுறாங்க. சிறையில அடைச்சிட்டு ஒரு 7 குழந்தைகளை வந்து கொன்னுடுறாங்க. 8வது குழந்தை பிறக்கும் போதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஆண் குழந்தையா வந்து பிறக்கிறது. அது வந்து பகவானே வந்து பிறக்கிறதுனால அந்த எல்லாமே அந்த பிறந்தது வந்து தெரியாது. ஏன்னா இவருக்கு வந்து கம்சனுக்கு வந்து அதை பத்தி வந்து எதுவுமே வந்து தெரியாது. ஏன்னா பகவான் வந்து அவருக்கு தன்னை எப்படி இது பண்ணணும், எதுக்காக இந்த பூமியில வந்திருக்கோன்றது அவருக்கு வந்து தெரியும். ஸோ உடனே வந்து மதுராவுக்கு வந்து வசுதேவர் வந்து எடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தையை எடுத்துட்டு இங்க தேவகி பக்கத்துல வச்சிடுறாங்க. சோ மறுநாளைக்கு இந்த குழந்தை சத்தம் கேட்ட உடனே கம்சன் ஓடி வரான். 8வது குழந்தை தானே எனக்கு கொல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுக்கிறான். பெண் குழந்தையா போயிட்டு, பெண்ணா இருந்தாலும் என்ன நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. அப்படியே செவுத்துல வந்து அடிக்கிறாரு அந்த குழந்தைய. அந்த குழந்தை என்ன அப்படின்னா விருட்டுன்னு போய் என்ன ஆகாயத்துல போய் அது வந்து மாயாதேவியா வந்து இந்த மாயாதேவி வந்து கம்சன் கிட்ட வந்து சொல்றது, உன்னை கொல்ல வேண்டியவனும் வேற இடத்துல பிறந்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றது. அப்போதுல இருந்து அவன் தேடிட்டு இருக்கான். சோ அதுதான் வந்து அசுரன். என்ன நடக்கணும், தனக்கு வந்து ஏதாவது வந்து அடையணும் அப்படின்னா என்ன எந்த லெவல் கொண்டான்னு இறங்குவாங்கன்னு சொல்றாங்களா, அதுதான் வந்து கம்சனோட இது. அது அசுர குணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கீழே வந்து ராவணனும் அப்படிதான் வந்து சீதையை வந்து அநியாய வழியில வந்து கவர்ந்து சென்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், என்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது. இது ராவணன் அடிக்கடி வந்து சொல்வார், எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ இன்னைக்கு வந்து நான் இப்ப இந்த மாளிகை வந்து கட்டியிருக்கேன். இந்த மாளிகையோட படிக்கட்டுல அத்தனையும் வந்து நவ கிரகங்கள், இந்த கிரகங்கள் தான் என்னோட படிக்கட்டுகளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரகத்தையா கொண்டு வந்து அடைச்சு அது மேல ஏறிதான் அவர் வந்து சிம்மாசனத்துல போய் உட்காருவாரு.
சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்புறம் தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும், இன்னும் நிறைய வந்து செல்வம் சேர்ப்போம். அதுதான் வந்து நம்மளுடைய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் தானே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மக்களை அடிச்சாவது நம்ம வந்து வாங்கணும் அப்படின்றதுதான் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னுடைய எதிரி அவனை கொன்று விட்டான். நம்ம யாரு ஒருத்தர் இறந்து நம்ம சந்தோஷம் அடையிறது அது இந்த எதுலயுமே வந்து கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நியதியை வந்து பகவான் வச்சு வைக்கல. இவங்க செத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, எனக்கு நல்லது அப்படின்றது அது வந்து பண்ணவே முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ நானே எல்லாவற்றின் இறைவன். அவன் வந்து யாரு இவரு ஹிரண்யகசிபு, நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அறிவிப்பாளன், நானே பக்குவமானவன், நானே பலமுடையவன் ஆகும் மகிழ்ச்சியானவன் ஆவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. செல்வாக்கு மிக்க உறவினர்களா சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடையவன் மகிழ்பவனும் வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ராவணன் வந்து சொல்றார். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். அது அந்த மக்கள்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இவர் வந்து இந்த அரக்கர்கள்லாம் அந்த மாதிரி இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. 16-17. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையெல்லாம் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாக இருந்து நரகத்தில் தான். சோ இந்த மாதிரி வந்து எதுவுமே யோசிக்காம அவங்க வந்து தன்னுடைய செயல் நடந்தாகணும் அப்படின்னு பண்றதுனால அவங்க எல்லாருமே எங்க போய் சேர்வார்கள்? நரகத்தில் தான் போய் வீழ்வார்கள். சோ செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டையும் பின்பற்ற மாட்டார்கள். பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை வந்து செய்வார்கள். பெயரளவுல தான் வந்து செய்வாங்க. அவங்களுக்கு செய்யணும் அப்படின்றது ஒரு இது போடுவாங்க. அவங்கள தான் வந்து பேனர் போடுவாங்க, இந்த மாதிரி யாகம் பண்றேன், இத்தனை அன்னதானம் பண்றேன் வாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம வந்து இப்ப பிரசன்ட் டேல நிறைய வந்து பாக்குறோம். சோ சில பேர் எல்லாம் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப ஏஜ் ஆனவங்க எல்லாம் வீடு வச்சிருந்தாங்க, அப்படியாவது அவங்கள வெளியே தோர்த்துட்டு அந்த வீட்டை வந்து ஆக்கிபை பண்றது. சோ அதெல்லாம் வந்து ரொம்பவே நடந்துட்டு இருக்கு. திமிர்த்தனம் ஜாஸ்தி. எதை வேணாலும் யார வேணா எனக்கு யாருமே இது கிடையாது, நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மமதை வந்து அவங்க கிட்ட வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அகங்காரம், அலங்காரம், பலம், தர்ப்பம், காமக்ரோதம் சமஸ்ருதா மாம் ஆத்ம பரமேஷு பிரசாந்த அபியாசகா அப்படின்னு அகங்காரம் அவங்க கிட்ட வந்து அகங்காரம் இருக்கும், பலம் இருக்கும், தற்பரமையும் அவங்க கிட்ட வந்து இருக்கும், காமம் இருக்கும், ஆசை ஜாஸ்தி, மற்றும் கோபம். அது அடையலை அப்படின்னா கோபம் வரும் இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து சிசுபாலன் அப்படின்றது நம்ம வந்து ஏற்கனவே நான் ஜெய விஜயரை வந்து சொன்னேன். இது வந்து கடைசி ஜென்மா வந்து சிசுபாலனும் தண்டவக்கரனுமாக அவங்க வந்து ஹிரண்யாக்ஷன் வந்து அவங்க வந்து இதுவா வந்து பிறக்கின்றார்கள். சோ சிசுபாலன் வந்து பகவானையே வந்து தாக்குன்றது ஒரு நிறைய வன் சொற்களாக நிறைய வந்து பேசுறது. பகவான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டாரு, தன் அத்தை மகன் தானே சிசுபாலன், அத்தை நான் வந்து அவன் 100 தப்பு பண்ற வரைக்கும் நான் பொறுத்துப்பேன், நான் அதுக்கு மேல ஆச்சு அப்படின்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து அத்தை கிட்ட வந்து சொல்றாரு. சோ இவர் வந்து நிறைய வந்து தப்புக்கள் பண்ணிட்டார். 100க்கு மேல போயிடுது அப்படின்னா தன்னுடைய சுதர்சன் சக்கரத்தை எடுத்து அவருடைய தலையை வந்து துண்டிக்கின்றார். துண்டிக்கும் போது அந்த ரத்தம் வந்து கீழே விழாதவாறு அவர் வந்து பாத்துக்கிறாரு. ஏன் அப்படின்னா அசுரர்கள் சிந்தின ரத்தம் வந்து இருந்தது அப்படின்னா அந்த பூமி வந்து மாசு அடையும் அப்படின்றதுனால அந்த ரத்தம் சிந்தாத அளவு அந்த அந்த சக்கரத்தால அவர் வந்து தலையை வந்து வீழ்த்துறாரு. சோ கோபத்தில் ஏன் அப்படின்னா கோபத்தில் மயங்கிய அசுரர்கள் தங்களை சொந்த உடலிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். சோ தன்னையும் தாழ்த்திட்டு பகவானையும் வந்து இன்னொரு ஜீவனுக்குள்ள பகவான் இருக்காரு, அவங்களையும் வந்து கோபம் வர பண்றதுனால அவங்க வந்து தன்னுடைய சொந்த மதத்தையே வந்து அவங்க தாக்குகின்றனர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணன். நிறைய பேர் வந்து பண்றாங்க இல்லையா, பணத்துக்காக வந்து சொந்த மதத்தையே வந்து நிந்திக்கிறாங்க. அதுதான் பணம் இருந்தா போரும் அப்படின்றதுதான் அவங்க கிட்ட. சோ பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் தான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றாரு. சோ எங்க அப்படின்னா இதுக்கு அசுர இனங்கள் எங்கெல்லாம் இருக்கும், அதாவது மிருகங்கள் சொல்றதே அந்த இனம் எங்க இருக்கோ அங்க வந்து தள்ளப்படுகின்றார்கள். அவங்க வந்து அந்த செஞ்ச பாவத்துக்காக நரகத்துக்கு வந்து செல்வார்கள். நரகத்துக்கு சென்று திரும்பியும் வந்து அந்த ஆத்மா வந்து வரும் இல்லையா, அந்த ஆத்மாவை வந்து மிருகமாக பிறக்க வைப்பார் பகவான். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றது.
இது வந்து ஆசுரின் யோனி, அதாவது குந்தியின் மகனை அசுரத்தரமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. யார் வந்து பகவானை வந்து நிந்திக்கின்றார்களோ, அவரை பத்தி வந்து கொஞ்சமும் ஞானம் இல்லாதவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரே இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து பகவானை வந்து அடையவே முடியாது அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. கடைசியா வந்து என்ன அப்படின்னா எல்லா குப்பையும் வாரி போடுற மாதிரி இந்த கலியுகம் முடியும் போது குப்பையோட குப்பையா எல்லாம் வந்து போய் சேரும். அதுதான் வந்து சொல்றாங்க. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குவார்கள். கிருஷ்ணா 21. சோ இங்க வந்து நரகத்துக்கு உண்டான கேட்வே டு ஹெல்ன்னு சொல்லுவாங்க. சோ என்ன கேட்வே அப்படின்னா, எது வந்து நரகத்துக்கு இட்டு செல்லும் அப்படின்னா காமம், அதாவது ரொம்ப ஆசை. அடுத்தது வந்து கோபம், ஆங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பேராசை, அளவு கடந்த ஆசை சொல்லுவாங்க. ஆகிய மூன்றும் நரகத்திற்கு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு மனிதனும் அறிவுள்ளவன் மனிதன் வந்து இவற்றை துறக்க வேண்டும். சோ இது வந்து நம்ம நரகத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். ஏன்னா அப்படின்னா நம்மளுக்கு வந்து யாத்தனை சரீரம் அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அந்த சரீரம் இங்க இருக்கிறது வந்து நம்மளுடைய உடம்பு வந்து அங்க இறந்து போயாச்சு அப்படின்னா இந்த உடல் வந்து இங்கேயே எரிக்கப்படுவதோ புதைக்கப்படுவதோ ஆயிடும். நம்ம வந்து நிறைய பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நரகத்துக்கு வந்து போவோம். நரகத்துல போய் நீங்க நம்ம என்னெல்லாம் இந்த பூமியில வந்து பண்ணமோ அது அத்தனையும் வந்து அங்க வந்து நம்மளுக்கு வந்து பண்ணுவாங்க. சோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சரீரம் தேவை. அதுதான் வந்து யாத்தனை சரீரம் அப்படின்பாங்க. நம்ம வந்து மத்தவங்களை வந்து கொன்னு இருப்போம். அந்த வந்து வலி வந்து நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அவங்களையும் வந்து அந்த கொலை பண்ற மாதிரி வரும். அப்ப வந்து நம்மளுக்கு வந்து கொலை ஆக மாட்டோம். ஆனா அதுக்கு உண்டான என்ன வலியோ அதை வந்து நம்ம வந்து அனுபவிப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ நம்ம அறிவு இருந்தது அப்படின்னா இது 3ஐயும் காமம், கோபம், பேராசை இது 3ஐயும் விட்டொழிக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம அசுர குணங்கள் பத்தி நம்ம வந்து பார்த்தோம். குந்தியின் மகனே, நரகத்தின் என்ற 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வு. சோ இது 3 யார் அடையலையோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவானுடைய பாதைகள்ல வந்து அவங்க தன்னுணர்வு பாதை, தான் யாரு, தான் எங்க இருந்து வந்தோம், எங்க திரும்பி போகணும் அப்படின்றமான அது அறிவு இருந்தது அப்படின்னா அவங்க வந்து படிப்படியாக பகவானை சென்று டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி அனன்ய பக்தியில போய் பகவானை சென்று அடைவார்கள் அப்படின்றது சொல்றாங்க. சோ இங்க வந்து சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கியோ அடைவது கிடையாது. சாஸ்திர விதிகள், சாஸ்திரத்துல என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்கோம், எப்படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு தன்னோட மனம் என்ன சொல்றதோ அந்த போக்குல போகக்கூடியவர்கள் வந்து பகவானை வந்து சென்று அடைய முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க 23வது. சோ இங்க வந்து 24வதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா 24 இது வந்து இந்த இதுல வந்து இவர் தான் வந்து சந்திபனி முனிவர் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து டீச்சர்ஸ் இருக்காங்க. பலராமனுக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து சந்திபனி முனிவர் தான் வந்து டீச்சர். அவர் வந்து ஒரு இது குருகுல சிஸ்டத்தில் தான் இவங்க எல்லாருமே வந்து படிச்சாங்க. சோ அவங்க கிட்ட எப்படி இவங்க வந்து கலைகள் 64 கலைகள், ஆயக்கலைகள் 64ம் இவங்க வந்து பயின்று அதன்படி வந்து நடந்தாங்க. ஆனா பகவானா இருக்கிறதுனால அது பயிலணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவருக்கே எல்லாமே வந்து தெரியும். பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஸ்கூல் போனாரு. 2 பேருமே பலராமரும் சரி கிருஷ்ணரும் சரி ஸ்கூல் போனாரு. அது ஏன் அப்படின்னா இந்த ஜென்மம் எடுத்தாச்சு அப்படின்னா நம்ம கடமையாக செய்ய வேண்டும். இந்த அவதரித்துட்டோம் அப்படின்னா மனுஷனாக அவதரிச்சிட்டோம் அப்படின்னா மனுஷன் என்னெல்லாம் கடமை பண்ணணுமோ அதுக்கு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பகவான் வந்து இதெல்லாம் வந்து பண்ணார். எமது கடமை என்றும் எது கடமை இல்லை என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். எது நம்மளுடைய கடமை, எது கடமை இல்லை. படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். நம்ம வந்து ஏற்றம் பெறணும், அதாவது முன்னேற்ற பாதையில போகணும் அப்படின்னா அந்த சட்ட திட்டங்கள் நம்மளுக்கு வந்து தெரியணும். அதாவது டிவோஷனல் சர்வீஸ், பகவானை எப்படி நம்ம வந்து சர்வீஸ் பண்றது, அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அதுதான் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி அந்த ஞானம் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஏற்றம் பெறுவோம் அப்படின்றது சொல்றாங்க. சோ அடுத்தது வந்து இந்த 16வது அத்தியாயத்தோட சுருக்கம். நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா தேவ குணங்கள், அசுர குணங்கள், இது அவருடைய சுபாவங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அசுர குணங்கள் நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்தது வந்து அசுர சுபாவங்கள், அதோட விளைவு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோம். மிருகங்களுக்கு இடையே அவங்க வந்து
பிறப்பெடுப்பார்கள், இல்லைன்னா கீழ் உலகத்திற்கு அவங்க வந்து செல்வார்கள், அதெல்லாம் வந்து சொல்றாங்க. சோ இப்ப நம்ம வந்து முடிவு பண்ணினோம் அப்படின்னா, அசுரகுணமா இருந்தாலும் நம்ம முடிவு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளால டிவோஷனல் சர்வீஸ் மூலமா பகவானை சென்று அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ விதமாஞ்ச கல்பதருபிஷ கிருபா சிந்தபிய ஏவச்ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. மாதாஜி அட்டெண்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கிறோம். அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ணிடுங்க எல்லாரும். அருண் யாதவ், சுவாதி இருந்தாங்களே, ஃபில் பண்ணிட்டாங்களாங்க? சுவாதி வந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஐ திங்க் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு டெய்லியுமே கிளாஸுக்கு வருவாங்க, ஆனா நெட்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, அவங்க போயிட்டாங்க. நெட்ல பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு, நெட்ல பிரச்சனை இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து யூடியூப பாக்குறாங்க. ஓகே மாதாஜி. பாக்குறாங்க. கொஞ்சம் பாத்துக்கிறேன் மாதாஜி, ஒரே நிமிஷம் மாதாஜி.